ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 6 அத்தியாயம் 19 பும்சவனம் என்ற வேதச் சடங்கை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 13. குணவ்யக்திர் இயம் தேவி வியஜ்ஜகோ குணபுக் பவான் த்வம் ஹி சர்வ ஷரீரி ஆத்மா ஸ்ரீஹி ஷரீரேந்திரிய ஆசயா நாமரூபே பகவதி பிரத்யயஸ்த்வம் அபாஸ்ரயः. வேர்ட் பை வேர்ட் மீனிங். குணவியக்தி குணங்களின் இருப்பிடம், இயம் இந்த, தேவி தேவியானவள், வியஞ்சக தோற்றுவிப்பவர், குணபுக் குணங்களை அனுபவிப்பவர், பவான் தாங்கள், த்வம் தாங்கள், ஹி உண்மையில், சர்வ ஷரீர ஆத்மா அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமாத்மா, ஸ்ரீ லக்ஷ்மி தேவி ஷரீர உடல், இந்திரிய புலன்கள், ஆசையா மற்றும் மனதின், நாம நாமம், ரூபே மற்றும் ரூபம், பகவதி லக்ஷ்மி தேவி பிரத்யய தோற்றத்திற்கு காரணமாவாள், த்வம் தாங்கள், அபாஸ்ரய ஆதாரமாவீர். டிரான்ஸ்லேஷன். அன்னை லக்ஷ்மியாகிய இவள் எல்லா ஆன்மீக குணங்களுக்கும் இருப்பிடமாவாள். ஆனால் நீங்களோ இந்த குணங்களையெல்லாம் தோற்றுவித்து அனுபவிப்பவர் ஆவீர். உண்மையில் அனைத்தையும் அனுபவிப்பவர் தாங்களே. நீங்கள் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் பரமாத்மாவாக இருக்கிறீர்கள். லக்ஷ்மி தேவியோ அவற்றின் உடல்கள், புலன்கள் மற்றும் மனங்களின் வடிவமாக இருக்கிறாள். லக்ஷ்மி தேவிக்கும் ஒரு புனித நாமமும் ரூபமும் உண்டு. ஆனால் நீங்களோ இத்தகைய நாம ரூபங்களுக்கெல்லாம் ஆதாரமாகவும் இவற்றின் தோற்றங்களுக்கு காரணமாகவும் இருக்கிறீர்கள். பர்பட் பை ஷீல பிரபாத். ஜெய் ஷீல பிரபாத். தத்துவவாதிகளின் ஆச்சாரியரான மத்வாச்சாரியார் இந்த ஸ்லோகத்தை பின்வருமாறு விளக்கியுள்ளார். விஷ்ணு யக்ஞஸ்வரூபமாக விவரிக்கப்படுகிறார். லக்ஷ்மி தேவி ஆன்மீக செயல்களாகவும் வழிபாட்டின் மூல ரூபமாகவும் விவரிக்கப்படுகிறாள். உண்மையில் அவை ஆன்மீக செயல்களையும் அனைத்து யக்ஞங்களுக்கும் பரமாத்மாவையும் பிரதிநிதிக்கின்றன. பகவான் விஷ்ணு லக்ஷ்மி தேவிக்கு கூட பரமாத்மாவாக இருக்கிறார். ஆனால் பகவான் விஷ்ணு அனைவருக்கும் ஆன்மீகமான பரமாத்மா என்பதால் அவருக்கு பரமாத்மாவாக யாரும் இருக்க முடியாது. மத்வாச்சாரியாரின் கருத்துப்படி இரு தத்துவங்கள் உள்ளன. ஒன்று சுதந்திரமானது, மற்றதோ சுதந்திரம் இல்லாதது. முதல் தத்துவம் பரமபுருஷரான விஷ்ணுவாவார். இவர் விஷ்ணு தத்துவம் எனப்படுகிறார். இரண்டாவதானது ஜீவ தத்துவமாகும். லக்ஷ்மி தேவி பகவான் விஷ்ணுவை சார்ந்திருப்பதால் சில சமயங்களில் லக்ஷ்மி தேவி ஜீவன்களுள் ஒன்றாக கருதப்படுகிறாள். ஆனால் கௌடிய வைஷ்ணவர்கள் பலதேவ வித்யாபூஷணரின் பிரேமேய ரத்னாவளியிலுள்ள கீழ்கண்ட இரு ஸ்லோகங்களுக்கேற்ப லக்ஷ்மி தேவியை விவரிக்கிறார். முதல் ஸ்லோகம் விஷ்ணு புராணத்திலிருந்து கூறப்பட்ட ஒரு மேற்கோளாகும். நித்யைவ சா ஜகன்மாதா விஷ்ணு ஸ்ரீர் அனபாயனி யதா சர்வ கதா விஷ்ணுஸ் ததா ஏவயம் த்விஜோத்தம விஷ்ணோஹ ஸ்யூ சக்தயஸ்திஸ்ரஸ் தாசு யா கீர்த்திதா பிரா சைவ ஸ்ரீஸ்தத் அபிநேதி பிராக சிஷ்யான் பிரபுர் மகான். பிராமண சிரேஷ்டரே, லக்ஷ்மி தேவி பரமபுருஷராகிய பகவான் விஷ்ணுவின் நித்திய சகா ஆவாள். எனவேதான் லக்ஷ்மி தேவி அனபாயினி என்று அழைக்கப்படுகிறாள். அனைத்து சிருஷ்டிக்கும் லக்ஷ்மியே தாய். எப்படி பகவான் விஷ்ணு எங்கும் நிறைந்திருக்கிறாரோ அப்படியே அன்னை லக்ஷ்மியும் எங்கும் நிறைந்திருக்கிறாள். இதுவே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருளாகும்.
பகவான் விஷ்ணுவிற்கு 3 முக்கிய சக்திகள் உள்ளது. அவை அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி மற்றும் நடுத்தர சக்தி எனப்படுகிறது. பகவானின் ஆன்மீக சக்தியான பராசக்தி பகவானுடன் எல்லா விதத்திலும் ஒத்த தன்மையுடையது என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஏற்றுக்கொள்கிறார். இவ்விதமாக அவளும் சுதந்திரமான விஷ்ணு தத்துவத்தின் வரிசையில் லக்ஷ்மி தேவியும் இடம்பெறுகிறாள். பிரேமேய ரத்னாவளியின் மீதான காந்திமாலா விளக்க உரையில் பின்வரும் கூற்றுள்ளது. நனு க்வச்சித் நித்ய முக்த ஜீவாத்மம் லக்ஷ்மியா ஸ்வீக்ருதம் தத்ராக பிராகேதி நித்யை வேதி பத்யே சர்வ வியாப்தி கதனேன கலா காஷ்டேதி ஆதிபத்யத்வயே சுத்தோ பீதி உக்தா ச மகாபிரபுனா ஸ்வசிஷ்யான் பிரதி லக்ஷ்மயா பகவதத்வைதம் உபதிஷ்டம் क्वचित् यत् तस्यास्तु त्वैदम् उक्त्वं तत्तु तत् आविष्टनित्यमुक्तजीवम् आदाय சங்கதமஸ்து. அதிகாரபூர்வமான வைஷ்ணவ சீட பரம்பரைகளுள் சில லக்ஷ்மி தேவியை வைகுண்டத்திலுள்ள நித்திய முக்தி பெற்ற ஜீவன்களுள் ஒருவராக கருதுகின்றன என்றாலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு விஷ்ணு புராணத்தின் கூற்றுக்கேற்ப லக்ஷ்மி தேவியை விஷ்ணு தத்துவத்துடன் எல்லா வகையிலும் சமமாக இருப்பதாக விவரித்துள்ளார். சரியான முடிவு என்னவென்றால், நித்திய முக்தி பெற்ற ஒரு ஜீவராசி உள்ளிருந்து லக்ஷ்மியின் குணங்களால் இயக்கப்படும்போது அந்த ஜீவராசி விஷ்ணுவிலிருந்து வேறுபட்டதாக விவரிக்கப்படுகிறாள். அது பகவான் விஷ்ணுவின் நித்திய மனைவியான அன்னை லக்ஷ்மியை குறிப்பிடுவது ஆகாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 6 அத்தியாயம் 19 பும்சவனம் என்ற வேதச் சடங்கை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.